சொல்லவே இல்லை. நான் சொல்லாமல் எப்படி நான் பார்த்தேன்? யாருமே சொல்லலை. ஒரு வார்த்தைனா சொல்லணும்ல. மற்றவங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க, நம்ம எதுவுமே சொல்லலை. இல்லைண்ணா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்ல, ஒரு மெசேஜ் கூட தப்பல எனக்கு. நான் டெய்லி தானே இன்னைக்கு கூட பார்த்தேண்ணா அசோக்கண்ணா. ஆமாம், அப்புறம் எப்பயும் போடுற ட்ரெஸ் தானே போட்டுன்னு இருக்கேன். அங்கே போனால் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. தொடங்கியாச்சு. அதுதான் லாஸ்ட்டு கொட்டுறது. அப்படிதான் 10 நிமிஷம் கூட ஆகாது. லாஸ்ட்டு பேட்சில் 2 நிமிஷம் 1.5 நிமிஷம் கொட்டுறாங்க. அது வந்து